அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜும்மிஸ் கிச்சன். ஜும்மிஸ் கிச்சனில் அழகான ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு முன்னே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இப்போ ரவை சேர்க்க போகிறோம். ரவை 2 கப் ரவை சேர்க்குறேன். அது 200 கிராம். சர்க்கரை 3/4 கப் சேர்க்குறேன். 2 3/4 கப் சேர்த்துக்குவேன். தனித்தனியாக நான் அரைச்சி சேர்க்குறேன். ரவை ரொம்ப அரைப்படாது, ஓரளவுக்கு அரைப்படும். அது கூட 3 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். உடனே செஞ்சிடலாம் இந்த கேக்கு. அதே மிக்ஸி ஜாரில் 6 முட்டை சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் இனிப்பு சுவை நல்லாயிருக்கும். 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். நெய் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். நம்ம வீட்டு குழந்தைங்க கேட்டோன்னா உடனே செஞ்சு கொடுக்கலாம். அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக அரைஞ்சிச்சு பாருங்கள். அப்படியே ரவை சர்க்கரையோடு கலந்துடலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். இது மாதிரி இருந்தால் நல்லா சாஃப்டாக இருக்கும் கேக்கு. கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் இதே மாதிரி கப்பில் நெய் தடவி வச்சுக்கலாம். இல்லை 1/2 கப்பு சேர்த்துடலாம். இதை ஆவிலே தான் வேக வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி மாதிரியே கப்பை தட்டு மேலே வச்சு நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு நட்ஸு சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், வேர்க்கடலை எது வேணாலும் சேர்க்கலாம். நான் முந்திரியை கொரகொரப்பாக தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துடலாம். மேலே 15 நிமிஷத்தில் 10-15 நிமிஷத்தில் நமக்கு உடனே ரெடி ஆயிரும் கேக்கு. கப் கேக்கு அப்படியே கப்போடு எடுத்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம கேக்கு வெந்துருச்சு. கத்தியால் சென்டரில் விட்டு பார்த்தா ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சு. நமக்கு இந்த கேக்கு வெந்துருச்சு. சூடு ஆறட்டும். ஆறினோடனே கத்தியால் ஓரமெல்லாம் எடுத்து விட்டு ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான கப் கேக் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருக்கா? நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரசித்து சாப்பிடுங்க.